அருண் அவ வீட்டை பூட்டிட்டு சாவி எடுத்துட்டு போயிட்டான்டா. மயிறு ஃபோன் பண்ணா ஃபோன் எடுக்க மாட்டான். எனக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல இம்பார்ட்டன்டான மீட்டிங் இருக்கு. லேப்டாப் வேற உள்ள இருக்கு. ஸ்பேர் கீ இருக்குமா? ஸ்பேர் கீயா? ஸ்பேர் கீலாம் எதுவும் இல்ல அனு. ஏய், ஸ்பேர் கீ கூட வச்சுக்காம எதுக்குடா இருக்கீங்க? தயவு செஞ்சு அவனுக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் எடுக்க சொல்லு. சரி ஃப்ரீயா விடு, நான் கால் பண்ணி பார்க்கறேன். கொஞ்சம் சீக்கிரம்டா. சரி ஓகே அனு.